Hi friends, welcome to Chinese Trendy Fashion makes you trendy. இன்னைக்கு நம்ம இந்த ஜுவல்லரி வந்துட்டு எப்படி ரிப்பேர் பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். இந்த செயின் பாருங்கள், இந்த செயினில் வந்துட்டு ஒன் சைடு வந்துட்டு சால்ட்ரிங் பண்ணியிருக்காங்க, இன்னொரு சைடு வந்து சால்ட்ரிங் பண்ணலை. இது வந்துட்டு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பட் ஆனால் வந்து டேமேஜ் தான். இது வந்துட்டு டிஃப்ரென்ஸாக தெரியும். இது வந்து எப்படி வந்துட்டு சரி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Chinese Trendy Fashion makes you trendy. இந்த செயினில் ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸில் இந்த கம்பியை ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த ரிங் இருக்கு இல்லையா, அந்த ரிங்கில் வந்துட்டு இந்த கம்பியை இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஃபோல்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வெல்டிங் வந்துட்டு இந்த சால்ட்ரிங் வந்து பாதி இது இருக்குது, எதுவும் டேமேஜ் ஆகாது. பாதி தான் நல்லாவே சால்ட்ரிங் இருக்குது, இது டேமேஜ் ஆகாது. சும்மா நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபினிஷிங்காக மட்டுமே நம்ம வந்துட்டு இந்த லாக் பண்ணுறோம். இருந்தாலுமே கூட நீங்கள் அந்த சால்ட்ரிங்கே இல்லைன்னா கூட நம்ம இந்த கம்பி வச்சு பண்ணும்போது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு ரொம்ப வந்துட்டு இந்த கம்பியை நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை, கொஞ்சமாக யூஸ் பண்ணாலே போதும். இப்போ நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே சால்ட்ரிங் இல்லை, நம்ம ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு 2-3 டைம் வந்துட்டு சுற்றி நம்ம வந்துட்டு லாக் பண்ணலாம். பட் இப்போ வந்துட்டு பாதி சால்ட்ரிங் இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு லைட்டாக லாக் பண்ணாலே போதும். மறுபடியும் விட்டுருங்க. மறுபடியும் இன்னொரு ரோல் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த கம்பி இருக்கு இல்லையா, இந்த கம்பியும் இதையும் வந்துட்டு அப்படியே வந்துட்டு ட்விஸ்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இது வந்துட்டு நல்லா அட்டாச் ஆகிடுச்சு. அதே சமயம் நம்ம லாக் பண்ணியிருக்கிறது அவ்வளோக்கா தெரியவே இல்லை. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு. நல்லா முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ட்விஸ்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா ஃபுல்லாகவே கூட கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா இப்படி ரோல் பண்ணி விட்டுருங்க. அந்த கம்பி வந்துட்டு பின்னாடி குத்தக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு ரோல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரிப்பேர் பண்ணிக்கிறது தெரியவே இல்லை. சூப்பராக வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு இந்த செட்டை. பேக் சைடும் பாருங்கள். இது போல் டேமேஜ் ஜுவல்லரிஸ் எப்படி ரிப்பேர் பண்ணுறது, ஜுவல் மேக்கிங் டுட்டோரியல், தென் ஜுவல்ஸ் பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்து இருக்கும். நீங்கள் அந்த சேனலில் வந்துட்டு இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Chinese Trendy Fashion சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அழகான சந்திப்போம். Until bye from Kritika, Chinese Trendy Fashion. Thanks for watching.